இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. நான் என்னோடய ஃப்ரிட்ஜுக்காண்டி தான் வாங்கினேன். நம்மளோட வெஜிடபிள்ஸ்லாம் ஒரே இதுலேயே நம்ம அந்த இதிலே போட்டு வைப்போம். அது நல்லா இருக்காது. சரி நம்ம இதை வாங்கலாமேன்னு சொல்லி நான் மீஷோவில் தான் பார்த்து வாங்கினேன். உங்களுக்கு வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. நானும் தனித்தனியாக வெஜிடபிள்ஸ் வைப்போம், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதில் வந்து இந்த ஒயிட் கலரில் கொடுத்துருக்கிறது வந்து நம்ம வெஜிடபிள்ஸை கழுவி வச்சாலும் அந்த தண்ணி வந்து கீழே போய் தனியாக போய் ஸ்டோர் ஆகிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. என்னோடய அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் என்னோடய அவுட்புட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வேணால் வாங்கிக்கோங்க.